ஹாய், இதுதான் நான் பிடிச்சிட்டு வந்த அமேசான் கார்ட்லேருந்து ஒரு புதுவிதமான ஸ்னேக் எப்படின்னு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கையிலேருந்து சாதாரணமான ஒரு ஃபோன் கேபிள் தான். அது எப்படி ஒரு ஸ்னேக்காக மாறிச்செண்டு ஏஐ டூவில் வச்சு எப்படி செய்கிறேன்ட்டு தான் நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நான் இதுக்கு யூஸ் பண்ணது கூகுள் ஃப்ளோ தான் யூஸ் பண்ணிக்கேன். இதுக்கு எப்படி ப்ராம்ப்ட் பண்ணுறது, உங்களோட வீடியோ எப்படி அப்லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செய்கிறது சிம்பிள் வீடியோன்ட்டு தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கூகுள் ஃப்ளோ ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரொஜெக்ட் போங்க. ப்ரொஜெக்ட் போய்ட்டு நியூ ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. நியூ ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணுறதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வரும் ஸ்க்ரீன். அது பற்றி ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணி வீடியோஸ் போய்ட்டு அப்லோட் போங்க. அப்லோட் போய்ட்டு உங்களோட வீடியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறீங்களோ நல்ல ஃபுல் ஹெச்டியாக நல்லா கிளியராக ரெக்கார்ட் பண்ணிக்கொண்ட வீடியோ வைக்கணும். அதை சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுங்க. அது அப்லோட் ஆகும். நீங்கள் வாட்ஸ்அப்லேருந்து கூட எடுத்துக்கோன்னா பிரச்சனை இல்லை, வாட்ஸ்அப்லேருந்து எடுத்துக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு டாக்குமெண்ட் வைஸ் இது ஷேர் பண்ணால் நல்லா. நான் இதில் உங்களுக்கு சொல்ல போகிறது அந்த கேபிள் எப்படி பாம்பம் மாறது கிடையாது, வேறொரு கிளிக் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நான் இதில் ஸ்னேக் வீடியோ எப்படி ஜென்ரேட் பண்ணுறது இல்லை, நான் இந்த வீடியோவில் போட போகிறது. ஏன்னா அதுக்கு தேவையான ப்ராம்ப்ட் நான் உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் ஏரியாவில் போட்டேன். நான் ஆல்ரெடி ஜென்ரேட் பண்ணிட்டேன், அதுக்கு பக்கத்தில் வீடியோ தான். ஸோ நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், என் கையில் ஒரு மைக் ரெக்கார்ட் பண்ணுற ஒரு மைக்கில் சார்ஜர் இது ஒன்று தான் நீக்குது, பாக்ஸ் உண்டு. ஆக்சுவலி இதைத்தான் நான் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி சேஞ்ச் பண்ண போகிறேன். உங்களுக்கு இது என்ன மாதிரி வரும், இது மாறி வரும்னு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு விளங்கும் ஃபுல்லாக. ஆக்சுவலி நான் செட்டிங்ஸ் எல்லாம் ஒன்று மாற்ற போகல. நான் இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறது எப்படி ரீல் சைஸ் தான், அதெண்டா போர்ட்ரேட் சைஸில் தான் நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி நான் அப்படியே அப்லோட் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் சைஸ் எல்லாம் மாற்ற போகலை. நான் கூகுள் ஜெமினியில் தான் நான் ப்ராம்ப்டை நான் எடுத்தேன். நான் இந்த ஏரியாவை நான் எப்படி பிளாங்க் பண்ணுறேன், இந்த ரீசன் சொன்னேன். இந்த ஆஃபீஸில் ப்ராஜெக்ட் ஃபைல்ஸ் அதே மாதிரி நான் இந்த எடிட்டபிள் ஃபைல்ஸ் எல்லாம் ஈக்குது. ஸோ எனக்கு அதை காட்ட விருப்பம் இல்லை, இஷ்யூ வரும் சொல்லிட்டு. ஆனால் நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் ஏரியாவில் இந்த கெஜெட்டுக்கு தேவையான ப்ராம்ப்ட்டும் ஸ்னேக் எப்படி மாறிச்சோ அதுக்கு தேவையான ப்ராம்ப்ட்டும் நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் ஏரியாவில் போடுவேன், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். அதோடு நான் இப்போ ஜென்ரேட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கூகுள் ஒம்னி தான் யூஸ் பண்ணிக்கிறேன் ஜெமினியில். அது புதுசாக ஏஐ டூல் உண்டு. ஆக்சுவலி கொஞ்சம் டைம் எடுக்கும் இது ஜென்ரேட் ஆகிறதுக்கு. ஜென்ரேட் ஆகினதுக்கப்புறம் என்ன ப்ளே ஆகுது என்று நீங்களே பார்ப்பீங்க, அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க. வேறு லெவலில் ஜென்ரேட் ஆகி இருந்துச்சு. உங்களுக்கும் உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம், எந்த இஷ்யூவும் இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, வீடியோ ரெடி ஆகிட்டு ஆக்சுவலி தாறுமாறாக இருந்துச்சு. வேறு லெவலில் நான் ப்ளே பண்ணுறேன்னு எப்படி இருக்குதுண்டு. ஒரு அந்த மாதிரி ரியலிஸ்டிக் ஆகிடுச்சு. அதுண்டா நான் ஒரு 3-4 வாட்டிக்கிட்ட ப்ளே பண்ணி பார்த்துட்டேன். அவ்வளோக்கு ரியலிஸ்டிக் ஆகிடுச்சு. அந்த ஹேண்டில் இருக்கிற கன் எவ்வளோ ஒரு சினிமேட்டிக்கில் இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. 3-4 டைம்ஸ் கிட்ட நான் ப்ளே பண்ணி பார்த்துட்டேங்க. அப்படி இருந்துச்சு. நான் இதில் ஃபுல் வீடியோ அது என்ன சொன்னால் ஃபுல் ஸ்க்ரீனில் எப்படி இருந்துச்சுன்ட்டு கொஞ்சம் எடிட்டபிள் பண்ணி அது கொஞ்சம் சவுண்ட்ஸ் எஃபெக்ட் எல்லாம் கொடுத்து எப்படி வந்துச்சுன்ட்டு நான் இந்த வீடியோ எண்டிங்கில் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வீடியோனால இன்ட்ரெஸ்டிங் ஆகிடுச்சுன்னு சொன்னால் ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ட்டு. தேங்க்யூ ஸோ மச், பாய்.